Hi everyone, welcome to Rise with me, Jesmi. Chitti, Jesmi is partner in making her videos and dreams come true. And now, this is my family. சென்னை குடோன்லேருந்து தப்பிச்சு அந்த வில்லா பார்க்கும்போது ரொம்ப நைஸாக இருந்தது. இந்த சம்மரில் ஒரு சர்ப்ரைஸ் வின்டர்னு சொல்லலாம். இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஜாலியாக காட்டில் பறக்கிற மாதிரி இருக்கு ஜெஸ்மிகா. சஞ்சுக்கு நேச்சுரலாக ஒரு ஃபுட் மசாஜ் கிடைச்சது. அந்த பீச் மண்ணையும் கல்லையும் நடந்தது. ஆரவல்லி பீச்சில் நான் சஞ்சு நிவேஷ் 3 பேரும் குட்டி ஃபிஷ்ஷாக மாறிட்டோம். சடனாக ரெயின் வந்துடுச்சு. ரெயின் doesn't ask permission, it just hugs you softly. நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அந்த மழையில் மயில் மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டோம். அந்த போட் ட்ரிப் ஃபுல்லாக ஸ்லீப்பி மோட் தான் தலைவர். இந்த பேக் வாட்டர்ஸில் இருக்கும்போது நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு ஹீலிங் ஃபீல் வருது. டெய்லி பேர்டன் எல்லாம் மறந்து பீஸாக ஃபீல் பண்ணுறோம். இந்த பேக் வாட்டர்ஸ் ரைட் காசு இல்லாமல் கிடைக்கிற காம் தெரப்பி அண்ட் ரிலாக்ஸேஷன் சென்டர் டூ. Thank you to everyone watching our journey. உண்மை சொல்லணும்னா without you all நம்ம vlog ஒரு மீனிங்கே இல்லை. Bye bye friends. Your Chitti signing off. Thank you.